ஆற்றுல மீன் பிடிக்கலான்ட்டு போனேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பிங்கெல்லாம் போட்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஒரு தம்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்சியராக பிடிச்சிட்டு இருந்தான். கடைசியில் பிடிச்சி இழுத்துட்டான். அது என்ன மீனுன்னு என்னன்னு தெரியல. இருங்க பார்க்கலாம். என்ன ஆற்றுல அதிகமாக உழுவ மீன் தான் மாட்டோம். நான் சொன்ன மாதிரி உழுவ மீன் தான். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல அதிகமாக இருக்கும், அழகாகவும் இருக்கும் பார்க்க. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் இந்த மீன் பிடிச்சிருந்தீங்கன்னா உங்கள் ஊரை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.